உங்க கையில 6 ரிங் இருக்கு. நீங்க 3 பாட்டில் வச்சிருக்கோம். 3 பாட்டில்ல 2 பாட்டில்ல ஏதாவது 2 பாட்டில்ல 2 ரிங் போடணும். 2 ரிங் போட்டுட்டீங்கன்னா கிஃப்ட் உங்களுக்கு. 2 ரிங் மிஸ் பண்ணிட்டீங்களா கிஃப்ட் எங்களுக்கு. ரெடிங்களா? ரெடி ஸ்டார்ட். எப்படி இருக்கு நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே? நல்லா இருக்கு. கலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்லா இருக்குங்களா? இப்ப ரமலானுக்கு நம்ம ஜனங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? முஸ்லிம் நண்பர் அனைவருக்கும் ரமலான் வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி. முஸ்லிம் நண்பர் அனைவருக்கும் எங்களுடைய நிர்வாக சார்பாகவும் எங்களுடைய வாடிக்கையாளர் சார்பாகவும் வாழ்த்துக்கள், ரமலான் வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி. உங்களுக்கு ஒரு சின்ன அன்பளிப்பு. திருவள்ளூர் மோதிலால் தெருவில் ஸ்ரீ குமரன் டெக்ஸ்